நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய தமிழ் நிகழ்ச்சியில் ஒரு பாடல் பார்க்கலாம். என்ன பாடல்னா, திருவள்ளுவர் எத்தனையோ திருக்குறள் எழுதியிருக்கிறார். அவருடைய மனைவி இறந்து விட்டாராம். அப்படி இறந்து போகும்போது அவர் ஒரு பாடல் எழுதியிருக்கிறார். என்ன பாடல்னா, அவர் மனசு கலங்கி எழுதியிருக்கிறார். இப்படிப்பட்டவளாச்சே, நீ இப்படி இல்லாமல் போயிட்டியே, இனிமேல் நான் எப்படி தூங்குவேன்னு எழுதுகிறாரு. அவர் என்ன எழுதினார்? தூங்கி விழித்தலும் போலும் சாக்காடுன்னு எழுதினார். தூங்கி விழிக்கிற மாதிரி திருப்பி நம்ம பிறப்போம் இறப்போன்ற மாதிரி சர்வசாதாரணமாக ஒரு குரலை எழுதிட்டார். அவர் எழுதும்போது எழுதிட்டார். ஆனால் அவருக்கு வாழ்க்கையில் நடக்கும்போது அவரால் அந்த சோகத்தை, அந்த பிரிவை அவரால் தாழ முடியாமல் அவரும் ஒரு சராசரி மனிதன். இத்தனை பேருக்கு வேதம் போல தத்துவம் சொன்னவர், திருக்குறள்களை சொன்னவர், இவ்வளோ ஆயத்தை முடிச்சு இப்போ திருக்குறளை தந்தவர். அவர் தனக்கு மனைவி இறக்கும்போது அவரும் ஒரு மனிதர் தான், சராசரி மனிதராக இருந்து ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். அந்த பாடலை என்னன்னு பார்க்கலாம். அடியிற்கினியாலே அன்புடையாளே படிசொல் தவறாத பாவாய் அடிவருடி பின் தூங்கி முன்னெழும் பேதாய் இனிது ஆய் என் தூங்கும் என் கண் இரவு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதாவது அடியிற்கினியாலே, இந்த அடியிற்கினியாலே என்றால் எனக்கு மனதுக்கு இனிமையானவளே, அன்பாக அடிமையாக இருந்து ரொம்ப அன்புடன் பணிந்து நடந்து கொண்டவளே, அன்புடையாளே அன்பாக இருந்தவளே, படிசொல் தவறாத பாவாய், நான் சொன்னபடி நடந்த, அதை தவறி ஒரு சொல்லும் நடந்ததில்லை நீ அப்படின்னு சொல்லிட்டு, அடிவருடி காலை பிடித்து காலமைக்கு விட்டு பின் தூங்கி முன்னெழும் பேதாய், எனக்கு அப்புறம் தூங்கி எனக்கு முன்னமே எழுந்துட்டியே பேதாய், இனிது ஆய் என் தூங்கும் என் கண் இரவு, இனிமேல இனிதாக இருப்பவளே அப்படின்னு சொல்லிட்டு, என் தூங்கும் என் கண் இரவு, என் தூங்கும் எப்படி தூங்கும், எப்படி தூங்க போகுது என் கண்ணு, இனிமேல் இரவில் என் கண்ணு எப்படி தூங்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. திருவள்ளுவர் இருந்தாலும் சராசரி மனிதன், சராசரி கணவன் தானே. அவர் இந்த பாடலை எழுதியிருக்கிறார். மிகவும் அழுத்தமான ஆழமான பாடல் இல்லையா அந்த வரிகள். அடியிற்கினியாலே அன்புடையாலே படிசொல் தவறாத பாவாய் அடிவருடி பின் தூங்கி முன்னெழும் பேதாய் இனிதாய் என் தூங்கும் என் கண் இரவு என்று சொல்லி எழுதியிருக்கிறார். இந்த பாடலை கேட்டு பாருங்கள் திரும்பவும். நன்றி, வணக்கம்.